ஹலோ, வெல்கம் டு பட்டு கிட்டி சேட்டைகள். இன்றைக்கி ஒரு குட்டி vlog தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு குட்டி டிப் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. யூஸ்வலாக பார்த்திங்கன்னா இப்போது ரெய்னி அண்ட் வின்டர் சீசன்னால் குழந்தைங்களுக்கு வந்து சளி இருமல் தொந்தரவு வந்து நிறையா இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஹோம் ரெமெடி தான் இது நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து நாட்டு மருந்து கடையில் பார்த்திங்கன்னா சிற்றரத்தை பொடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா கோல்ட் அண்ட் காஃப் டைமில் வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது கூட வந்துட்டு தேன் ஒரு ஸ்பூன், அது கூட வந்துட்டு ஒரு சிட்டிகை, ரொம்ப ஒரு பிஞ்ச் அளவுன்னு சொல்லலாம், அந்தளவு அந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு நாக்கில் தடவி விட்டீங்க அப்படின்னா கோல்ட் அண்ட் காஃப்லேருந்து வந்து ரிலீஃப் கிடைக்குங்க. நான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறேன். என் பாப்பாங்க 2 பேர்த்துக்குமே ட்ரை பண்ண போகிறேன். எப்படி இருக்குது ரிசல்ட்டு நெக்ஸ்ட் vlogல ஷேர் பண்ணுறேன். இந்த டிப் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ரெஃபர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். நெக்ஸ்ட் ஒரு vlogல மீட் பண்ணுறேன்.